இதை கதைச்சி வேறு ஒரு கிழமை கூட ஆகல. இப்போ முழு கியூபாவும் பிளாக் அவுட். நோ எலக்ட்ரிக், நோ கேஸ், ஐ மீன் பெட்ரோல். முழு நாடும் பிளாக் அவுட்டில் இருக்குது. இப்போ கியூபாவுக்கு வந்து மெஜாரிட்டியான எனர்ஜி சப்ளை வந்து வெனிசுவேலா மூலமாக தான் வாரது. ஸோ இப்போ வெனிசுவேலா ஏட்ட கையில் இருக்குன்னு தெரியும் தானே நீ. ஸோ கியூபான்ற நிலைமை நினச்சா கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. கண்ட்ரோல் எடுக்கிறதுக்காண்டி என்னென்ன செய்ய போகிறாங்களோ தெரியாது நீ அந்த நாட்டுக்கு. முந்தி தான் ஒழிச்சு ஒழிச்சு விஷயங்களை செஞ்சுன்னு இருக்கிறவங்க இப்போ சொல்லி சொல்லி தான் செய்கிறது பப்ளிக்காக எல்லாருக்கும். மறைச்சி மறைச்சி செய்கிறதெல்லாம் இல்லை. என்னென்னலாம் செய்ய போகிறாங்களோ கியூபான்ற நிலைமை நினச்சா தான் கொஞ்சம் யோசனையாக இருக்குது. கெனேடியன்ஸ் கன பேர் போகிறவ கியூபாக்கு தான் போகிறது. இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கன பேர் ஹாலிடேண்டா என்னத்துக்கு தான் போகிறாங்களோ தெரியா கியூபாக்கு. மே டயலாகே கீழே சத்யான்னா கியூபா பிளாக் அவுட். நோ எலக்ட்ரிசிட்டி, நோ கேஸ், நோ பெட்ரோல், நத்திங். கியூபாவில் மெஜாரிಟಿ ಎನರ್ಜಿ ಸಪ್ಲೈ ගියවිල්ලා වෙනසුවෙලා ඉඳන්. සෝ වෙනසුවෙලා දැන් ඩොනල්ඩ් ට්‍රම්ප්ගේ US ගේ අතේ තමයි තියෙන්නේ. කිව්වට කරන්න ඕන වැඩවල ඔක්කොම කරන්න පුළුවන් දැන් US ට. දැන් වැඩේ පටන් ගත්තා පෙන්නන්න කිව්වට. දැන් යන්න යන්න කොහොම යයිද දන්නේ නැහැ. උන් ඉතින් අතට ගන්නකම් මේක නවතින පාටක් නැහැ. ඉස්සර තමයි හංග වැඩ කරේ. දැන් ඇවිල්ලා කියලා මූණට කියලා තමයි කරන්නේ.